வாழ்க்கையில நிதானம் தவறுகிற போது நாம் இழப்பதற்கு நிறைய விஷயங்கள் வரிசையில காத்திருக்கும். பணத்திற்காக எதை வேண்டுமானாலும் செய்யலாம் என்று நினைக்கும் வரை வாழ்க்கையில வேதனைக்கும் பஞ்சம் இருக்காது. புகழ், பதவி, ஆதரவு, அதிகாரம் எல்லாம் இருந்தாலும் சக மனிதரை மதிக்க தெரியாதவர் மனிதராகவே வாழ முடியாது. அடுத்தவர் வாழ்வை கெடுத்து எந்த உல்லாச ஊஞ்சலும் ஆடிவிட முடியாது. காரணம், முன்னே சென்ற ஊஞ்சல் பின்னாலும் வரலாம், தூக்கியும் எறியப்படலாம். நாம் பிறந்த போது யார் யார் வந்து பார்த்தார்கள் என்று தெரியாது. நாம் இல்லாது போனபின் யார் யார் வந்து பார்க்க போகிறார்கள் என்றும் தெரியாது. இருக்கும் வரை பார்ப்பவர்களோடு நாம் அன்பாக இருப்போம்.